அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, வாழ்க வளமுடன். இன்றைய பதிவுல அம்பிகையினுடைய அருளை பரிபூர்ணமாக நமக்கு பெற்றுத்தரக்கூடிய அபிராமி பட்டர் இயற்றிய அபிராமி அந்தாதியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அபிராமி அன்னையினுடைய மகிமையை சொல்லக்கூடியதுதான் இந்த அபிராமி அந்தாதியில் உள்ள 100 பாடல்கள். இந்த 100 பாடல்களும் ஒவ்வொரு பாடலுக்கும் ஒரு தனிப்பட்ட பலன் உண்டு. நம்முடைய தலைவிதியை மாற்றக்கூடிய மிக மிக அதீத சக்தி வாய்ந்தது இந்த 100 பாடல்களும். நம்ம வாழ்க்கையில உள்ள அனைத்து தேவைகளையும் ஒவ்வொரு தேவைகளையும் பூர்த்தி செய்வதற்கு ஒவ்வொரு பாடல் என்று இந்த 100 பாடலுமே தனிப்பட்ட சிறப்பு வாய்ந்தது. அபிராமி அந்தாதி, அந்தம் என்றால் முடிவு, ஆதி என்றால் துவக்கம். ஒரு பாடலினுடைய முடிவு வார்த்தையை கொண்டு அடுத்த பாடலினுடைய துவக்கமாக வைத்து அமைந்ததுதான் இந்த அபிராமி அந்தாதியில் உள்ள 100 பாடல்களுமே. அபிராமி அன்னையினுடைய மகிமையை சொல்லக்கூடிய இந்த 100 பாடல்களுமே மிக மிக மந்திர சக்தி கொண்டது. இந்த அபிராமி அந்தாதி அன்னை பராசக்தியினுடைய பரிபூர்ண அருளை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய இந்த 100 பாடல்களுமே நம்முடைய வாழ்க்கையினுடைய அனைத்து தேவைகளையுமே பூர்த்தி செய்ய வல்லது. தினமுமே இந்த அபிராமி அந்தாதியை பாராயணம் செய்வது மிகவும் சிறப்பு. முடியாதவர்கள் வெள்ளிக்கிழமை அல்லது நவராத்திரி நாட்கள்ல இந்த பாடலை நீங்கள் பாராயணம் செய்ய ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு அம்பிகையினுடைய அந்த அன்னை பராசக்தியினுடைய பரிபூர்ண அருள் என்பது நிச்சயமாக உண்டாகும். இந்த அபிராமி அந்தாதியை தினமும் நீங்கள் பாராயணம் செய்து வந்தாலோ அல்லது நீங்கள் கேட்டு வந்தாலோ நிச்சயமாக உங்களுடைய தலைவிதியை மாற்றக்கூடிய அற்புதமான சக்தி வாய்ந்தது. தினமும் இந்த 100 பாடல்களையுமே பாராயணம் செய்ய முடியவில்லை என்பவர்கள் அவரவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்கு உண்டான அந்த பாடலையாவது நீங்கள் தினமும் பாராயணம் செய்யும் போது நிச்சயமாக உங்களுடைய தேவைகள் அனைத்துமே வெகு விரைவில் சித்தியாகும். எனவே இந்த அபிராமி அந்தாதியை தினமும் அனைவருமே பாராயணம் செய்து அனைத்து வித சிறப்பான நல்ல பலன்களையும் பெற வேண்டும் என்பதற்காக தான் இந்த பதிவை உங்களுக்கு தருகின்றேன். இனி இந்த அபிராமி அந்தாதி பாடல்களை பார்க்கலாம். அபிராமி அந்தாதி 51வது பாடல். மோகம் நீங்க. அரணம் பொருள் என்று அருள் ஒன்று இல்லாத அசுரர் தங்கள் முரண் அன்று அழிய முனிந்த பெம்மானும் முகுந்தனுமே சரணம் சரணம் என நின்ற நாயகி தன் அடியார் மரணம் பிறவி இரண்டும் எய்தார் இந்த வையகத்தே. அபிராமி அந்தாதி 52வது பாடல். பெரும் செல்வம் அடைய. வையம் துரகம் மதகரி மாமகுடம் சிவிகை பெய்யும் கனகம் பெருவிலை ஆரம் பிறைமுடித்த ஐயன் திருமணையால் அடித்தாமரைக்கு அன்பு முன்பு செய்யும் தவமுடையாருக்கு உளவாகிய சின்னங்களே. அபிராமி அந்தாதி 53வது பாடல். பொய்யான எண்ணங்கள் நீங்க. சின்னஞ்சிறிய மருங்கினில் சாத்திய செய்யப்பட்டும் பெண்ணம் பெரிய முளையும் உத்தாரமும் பிச்சி மொய்த்த கண்ணங்கரிய குழலும் கண் மூன்றும் கருத்தில் வைத்து தன்னந்தனி இருப்பாருக்கு இது போலும் தவமில்லையே. அபிராமி அந்தாதி 54வது பாடல். கடன் தொல்லை நீங்க. இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பால் சென்று இழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினைக்குவிரேல் நித்தம் நீடு தவம் கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேர்மின்களே. அபிராமி அந்தாதி 55வது பாடல். மோன நிலை அடைய. மின்னாயிரம் ஒரு மெய் வடிவாகி விளங்குகின்றது அந்நாள் அகம் மகிழ் ஆனந்தவல்லி அருமறைக்கு முன்னாய் நடு எங்குமாய் முடிவாய முதல்விதனை உண்ணாது ஒழியினும் உண்ணினும் வேண்டுவது ஒன்றில்லையே. அபிராமி அந்தாதி 56வது பாடல். பிறரை வசீகரிக்கும் ஆற்றல் உண்டாக. ஒன்றாய் அரும்பி பலவாய் விரிந்து இவ்வுலகு எங்குமாய் நின்றால் அனைத்தையும் நீங்கி நிற்பால் என்ற நெஞ்சினுள்ளே பொன்றாது நின்று புரிகின்றவா இப்பொருள் அறிவார் அன்று ஆளிலையில் துயின்ற பெம்மானும் என் ஐயனுமே. அபிராமி அந்தாதி 57வது பாடல். வறுமை ஒழிய. ஐயன் அளந்தபடி இருநாழி கொண்டு அண்டமெல்லாம் உய்ய அறம் செய்யும் உன்னையும் போற்றி ஒருவர் தம்பால் செய்யும் பசுந்தமிழ் பாமாலையும் கொண்டு சென்று பொய்யும் மெய்யும் இயம்ப வைத்தாய் இதுவோ உந்தன் மெய்யருளே.
அபிராமி அந்தாதி 58வது பாடல். மன அமைதியை பெற அருணாம்புயத்தும் என் சித்தாம்புயத்தும் அமர்ந்திருக்கும் தருணாம்புயமுலை தையல் நல்லால் தகைசேர் நயன கருணாம்புயமும் வதனாம்புயமும் கராம்புயமும் சரணாம்புயமும் அல்லால் கண்டிலேன் ஒரு தஞ்சமுமே. அபிராமி அந்தாதி 59வது பாடல். பிள்ளைகள் நல்லவர்களாக வளர தஞ்சம் பிரிதில்லை ஈது அல்லது என்று உன் தவநெறிக்கே நெஞ்சம் பயில நினைக்கின்றில்லேன் ஒற்றை நீள் சிலையும் அஞ்சு அம்பும் இக்கு அலராகி நின்றாய் அறியார் எனினும் பஞ்சு அஞ்சு மெல் அடியார் அடியார் பெற்ற பாலரையே. அபிராமி அந்தாதி 60வது பாடல். மெய் உணர்வு பெற பாலினும் சொல் இனியாய் பனிமா மலர்பாதம் வைக்க மாலினும் தேவர் வணங்க நின்றோன் கொன்றைவார் சடையின் மேலினும் கீழ் நின்று வேதங்கள் பாடும் மெய்ப்பீடம் ஒரு நாளினும் சால நன்றோ அடியேன் முடைநாய் தலையே.